ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 1 கப்பு அரிசி, 1/2 கப்பு துவரம்பருப்பு நல்லா அலசிட்டு 5 கப்பு தண்ணி ஊற்றி 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், 2 மிளகா, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா கடாயில் ட்ரையாக வறுத்துக்கோங்க. ஒரே ஒரு பத்த தேங்காய், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எண்ணெய் காய் வச்சுருக்கீங்க, அதை போட்டுக்கோங்க. இப்போது தக்காளி 2 போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உங்களுக்கு மிக்ஸி ஜார் அரைச்சி இன்னும் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. காயெலாம் வேகணும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம அந்த அரிசி வெந்ததை அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ வெந்ததான் அதை எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கொதிக்கட்டும். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அதை பிஸ்மில்லாபாத்தில் ஊற்றிடுங்க.